From Ncert textbook from the topic dual nature of radiation and matter topic la 11.21 question பார்க்கலாம் பாருங்க. A mono energetic electron beam with electron speed of 5.2 into 10 power 6 meter per second is subjected to a magnetic field of 1.3 into 10 power minus 4 Tesla normal to the beam velocity. What is the radius of the circle traced by the beam given E by m for the electron equals 1.76 into 10 power 11 coulomb per kilogram அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு கொஸ்டினில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போது ஸ்பீட் ஆஃப் எலக்ட்ரான் வந்து 5.2 into 10 power 6 மீட்டர் பர் செகண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த எலக்ட்ரான் வந்து மேக்னெட்டிக் ஃபீல்டில் 1.3 into 10 power minus 4 டெஸ்லா மேக்னெட்டிக் ஃபீல்டில் மூவ் ஆகுது. E by m அதாவது ஸ்பெசிஃபிக் சார்ஜ் ஆஃப் எலக்ட்ரான் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து மேக்னெட்டிக் ஃபீல்டு பியில் வந்து ஒரு சார்ஜை வந்து நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணோம்னா இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து ஃபோர்ஸ் எக்ஸர்ட் பண்ணும். இந்த ஃபோர்ஸ் எக்ஸர்டட் பை தி மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து BQV அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த மேக்னெட்டிக் ஃபீல்டுனால ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகுறது என்ன ஆகும்னா பர்பெண்டிகுலர் டு தி வெலாசிட்டி ஆக்ட் ஆகும் ஃபோர்ஸ். அதனால இந்த சார்ஜ் வந்து சர்க்குலர் பாத்தில் மூவ் ஆகும். அப்படின்னா இந்த ஃபோர்ஸ் மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா, இது வந்து சென்ட்ரிஃபியூட்டல் ஃபோர்ஸாக ப்ரொவைட் பண்ணிடும். அப்படின்னா மேக்னெட்டிக் ஃபோர்ஸு இஸ் ஈக்குவல் டு சென்ட்ரிஃபியூட்டல் ஃபோர்ஸ்னு அப்படி போட்டோம்னா மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் வந்து BQV தட் இஸ் ஈக்குவல் டு சென்ட்ரிஃபியூட்டல் ஃபோர்ஸ் MV ஸ்கொயர் பை R அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ஆரும் இந்த வியும் கேன்சல் பண்ணிட்டோம்னா அப்போ ரேடியஸ் ஆஃப் தி சர்க்குலர் பாத் இன் விச் எலக்ட்ரான் மூவ்ஸ் இஸ் ஈக்குவல் டு என்ன ஃபார்முலா வரும்னா B into Q divided by MV. அதாவது R இங்கே போயிடுது, R இங்கே போயிட்டதுனால BQ வந்து கீழே வந்துடும். ஸோ வந்து ரேடியஸ் இஸ் ஈக்குவல் என்ன வந்தது பாருங்க MV by BQ அப்படின்னு நமக்கு கிடைக்குது. அப்போது ரேடியஸ் ஆஃப் தி ஆர்பிட் இன் விச் திஸ் எலக்ட்ரான் மூவ்ஸ் அப்படின்றது MV by BQன்னு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நமக்கு வந்து இங்கே Q வந்து சார்ஜ் ஆஃப் எலக்ட்ரான் போட்டுக்கலாம் இல்லையா, Q வேல்யூ வந்து சார்ஜ் ஆஃப் எலக்ட்ரான் போட்டுக்கலாம். அப்படி எழுதுனீங்கன்னா அப்போ R இஸ் ஈக்குவல் என்ன பண்ணிடலாம்னா இந்த M வந்து கீழே கொண்டு வந்துடலாம். அதாவது MV by B into E இருக்குது. இந்த M வந்து கீழே கொண்டு வந்துட்டீங்கன்னா இப்போ என்ன ஆகும் R இஸ் ஈக்குவல் டு வெலாசிட்டி பை B into E by M அப்படின்னு போட்டுக்கலாம். ஏன்னா ஸ்பெசிஃபிக் சார்ஜ் வேல்யூ கொடுத்துருக்காங்க. இப்போ R இஸ் ஈக்குவல் என்ன வருதுன்னா V வேல்யூ எவ்வளோப்பா 5.2 into 10 power 6. ஸோ 5.2 into 10 power 6ன்னு போட்டுக்கலாம். டிவைட் பை மேக்னெட்டிக் ஃபீல்டு பாருங்கள் 1.3 into 10 power minus 4. ஸோ 1.3 into 10 power minus 4ன்னு போட்டுட்டு இன்ட்டு E by M வேல்யூ வந்து 1.76 into 10 power 11 அப்படின்னு போட்டுக்கலாம். சரிங்களா, இது மொத்தமாக நம்ம சிம்ப்ளை பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்னா இந்த R வேல்யூ வந்து 22.7 into 10 power minus 2 மீட்டர் அப்படின்னு கிடைக்கும். இதை வந்து நம்ம நியர்லி கிடைக்கும். இதை வந்து சென்டிமீட்டரில் எழுதும்போது 10 power minus 2 மீட்டரை சென்டிமீட்டர் எழுதிக்கலாம். அப்போ 22.7 சென்டிமீட்டர் அப்படின்னு இது எடுத்துக்கணும். இந்த ரேடியஸ் வந்து அதாவது அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, வாட் இஸ் தி ரேடியஸ் ஆஃப் தி சர்க்கிள் ட்ரேஸ்டு பை தி பீம் அப்படின்னு கேட்டிருக்காங்க, இந்த எலக்ட்ரான் பீம். ஸோ அந்த வேல்யூ வந்து ரேடியஸ் ஆஃப் தி சர்க்குலர் பாத் வந்து 22.7 சென்டிமீட்டர்னு எடுத்துக்கலாம்ப்பா. அடுத்து பாருங்க இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா வந்து is the formula you employ in A valid for calculating radius of the path of 20 million electron volt beam அப்படின்னு கேட்டிருக்காங்க. if not in what way is it modified அப்படின்னு கேட்டிருக்காங்கப்பா. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இந்த எலக்ட்ரானுக்கு வந்து எனர்ஜி வந்து அதிகமாக இருக்குது. அதாவது கைனட்டிக் எனர்ஜி வந்து 20 மில்லியன் எலக்ட்ரான் வோல்ட் அப்படி இருக்குது. அப்படின்னா வெலாசிட்டி வந்து இதுலேருந்து ½ MV ஸ்கொயர் போட்டு நம்ம கேல்குலேட் பண்ணோம்னா இந்த வெலாசிட்டி வந்து வெரி ஹை வேல்யூவாக இருக்கும். அப்படின்னா V by C கம்பேர் பண்ணும்போது இந்த வெரி லெஸ் தென் 1 இந்த கான்செப்ட் வராது. அதனால ரிலேட்டிவிஸ்டிக் மெக்கானிக்ஸ் அந்த மோஷனுக்கு வந்துடும். அந்த ஃபார்முலாலாம் வந்து டெரிவேஷன் வந்து இந்த பியாண்ட் தி ஸ்கோப் ஆஃப் புக் அப்படின்னு எடுத்துக்கலாம். எனிவே இந்த ரிலேட்டிவிஸ்டிக் மெக்கானிக்ஸ் அதாவது வெலாசிட்டி ஆஃப் தி பார்ட்டிக்கல் இஸ் நாட் வெரி லெஸ் தென் சியா இப்படி இருந்துச்சுன்னா நாட் லெஸ் தென் சியா இருந்துச்சுன்னா அப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம்னா இந்த ரிலேட்டிவிஸ்டிக் மாஸ் எடுத்துக்கணும். ரிலேட்டிவிஸ்டிக் மாஸுக்கு என்ன பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் மாஸ் டிவைடட் பை ஸ்கொயர் ரூட் ஆஃப் 1 minus V ஸ்கொயர் பை C ஸ்கொயர் இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கணும். அப்போ நம்ம ரேடியஸ்க்கு என்ன ஃபார்முலா தெரியும், அதாவது ரேடியஸ்க்கு வந்து என்ன ஃபார்முலா தெரியும்னா MV by BE இது தெரியும் இல்லையா. இப்போ எம்முக்கு என்ன பண்ணணும்னா இந்த ஃபார்முலா அதாவது ரிலேட்டிவிஸ்டிக் மாஸ் போட்டுக்கணும். அதாவது M பிளேஸில் ரெஸ்ட் மாஸ் டிவைட் பை ரூட் ஆஃப் 1 minus V ஸ்கொயர் பை C ஸ்கொயர் இன்ட்டு இந்த பொட்டன்ஷியல் டிவைட் பை இந்த வெலாசிட்டி டிவைடட் பை இந்த BEன்னு போடணும். இப்போ இப்படி சால்வ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சால்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம்ப்பா.